சடன் கிளைமேட் சேஞ்ச்னால ட்ரை காஃப் அண்ட் கோல்டில் சஃபர் ஆயிருக்கீங்களா? வெரி காமன் தான். ஹாஸ்பிட்டலில் போக வேண்டாம், வீட்டில் இருந்தபடியே இந்த சிம்பிள் ஹோம் ஸ்டைல் ஃப்ளேவர்ஃபுல்லான கிராப் சூப் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஃப்ரெஷ் கிராப் எடுத்து அதை க்ளீன் பண்ணி கிராக் பண்ணி 1 ஸ்பூன் ஆஃப் டர்மரிக் அண்ட் 1 ஸ்பூன் ஆஃப் சால்ட்டில் அதை மேரினேட் பண்ணி வச்சிடணும். ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் டுகெதர் க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறக்கும் இன்ஃபெக்ஷனை ஃபைட் பண்ணுறக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் டைஜஸ்டிவ் சிஸ்டமை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக ஸ்மால் ஆனியன் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரை ஆர் இரிட்டேட்டட் த்ரோட் இருந்ததுன்னா அதை சூட் பண்ணுறதுக்காக டொமேட்டோ நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் ஃப்ளேவர் அண்ட் ஸ்பைசிக்கு கொரியண்டர் அண்ட் கிரீன் சில்லி நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. தென் மெயின் திங் கிராப் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிச் இன் ஜிங்க், செலினியம் அண்ட் வைட்டமின் B12 ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால த்ரோட் அண்ட் செஸ்ட்ல இருக்க கோல்ட் எல்லாம் அப்படியே எடுத்துரும். குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கோகோனட் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஜிஞ்சர் கார்லிக் க்ரஷ் பண்ணி வச்சிருந்ததை போட்டுக்கோங்க. தென் கரி லீஃப் ஃப்ளேவர்க்காக ஸ்மால் ஆனியன், சீரக குருமிளகு, ரெட் சில்லி அண்ட் கிரீன் சில்லி ஃபார் ஸ்பைசினஸ்க்காக. தென் க்ரஷ் பண்ணி வச்சிருந்த ஒரு டொமேட்டோ. தென் 10 ஃப்ரெஷ் துளசி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. சைனஸ் இல்ல ஆஸ்துமா ப்ராப்ளம் இருந்தால் கூட ரிலீவ் ஆயிடும். தென் கிராப் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் ஆஃப் சால்ட், டர்மரிக், சில்லி பவுடர். தென் ஃபைனலி ஃப்ளேவர்க்காக கொரியண்டர் லீஃப் ஆட் பண்ணிட்டு எவ்வளோ பேத்துக்கு தேவைப்படுமோ அவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தென் பெப்பர் போட்டு 5-6 விசில் விட்டீங்கன்னா கிராப் சூப் ரெடி. நியூட்ரிஷியஸ் அண்ட் சூத்திங் டிஷ், எஸ்பெஷலி கோல்ட் ஆர் ட்ரை காஃப் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க.